ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி ஹெல்தி ரெசிபிங்க. தூதுவளையில் பொடி பண்ண போகிறோங்க. நார்மலாக கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது நம்ம கஷாயமாக பண்ணி குடிப்போம் இல்லையா. பசங்க கசப்பு பண்ணிட்டு குடிக்க மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக தாங்க மெயினாக இப்படி நம்ம பொடியாக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கே தெரியாமல் சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. சுட சுட சாதத்தில் நெய் இல்லை நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கலாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெயில் வச்சு வேர்க்கடலை ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பவுடர் போட்டு சாதம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. வாங்க ப்ராசஸ்க்கு போகலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற தூதுவளை செடின்னு சொல்கிறதோட மரமனே சொல்லலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்ட்டு எல்லாமே பறிச்சிட்டு வந்துட்டேங்க. ஃப்ளவர் ரசம் பண்ணலாங்க. நம்மளோட சேனலில் இருக்குது, ரிலேட்டட் வீடியோவில் லிங்க் கொடுக்குறேங்க. நம்ம பறிச்சிட்டு வந்த தூதுவளை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நிழல்லையே காய வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. பொடி பண்ணுறதுனால இந்த அளவுக்கு கிறிஸ்பி ஆகணுங்க. நிழல்லையே காய வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. 1 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம், 1/2 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கட்டி பெருங்காய் போட்டிருக்கேங்க. கட்டி பெருங்காய் இல்லைன்னா கடைசியாக கொஞ்சமாக பெருங்காய் தூளாக கூட போட்டுக்கலாங்க. சிம்மில் ஃப்ரை பண்ணிவிட்டு 1/4 கப் அளவுக்கு பருப்பு உளுந்து எடுத்துருக்கேங்க. 1/4 கப்பில் பாதி கடலை பருப்பு போட்டுக்கலாம். எல்லாமே சிம்மில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய்லாம் ஃப்ரை பண்ணுறதுனால நல்ல ஸ்மெல் வருதுங்க. பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா காரத்துக்காக 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம்மில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. ஆறட்டும். இப்போ நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். வெத்தலைங்க. 7லேருந்து 8 வெத்தலை வீட்லேயே நான் நிழலில் காய வச்சுருக்கேன். இந்த பொடி கோல்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், மெலிசாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தூதுவளையோட சேர்த்துக்கலாம். மிளகாய் தனியாக ஃப்ரை பண்ணியிருக்கோம்ல, இப்போ அதே கடையில் தூதுவளை வெத்தலை ஃப்ரை பண்ணிக்கலாம். மொத்தமாக எனக்கு 3.25 கப் அளவுக்கு கிடச்சிதுங்க. எல்லாமே சிம்மில் ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ட்ரையாகவே இருக்குங்க. சிம்மில் ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ஆறுனதுக்கப்புறமா தூதுவளை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அரைக்கலாம். ஃப்ரை பண்ணால் தூதுவளை 3.25 கப் இருந்தது இல்லைங்களா, நம்ம அரைச்ச பிறகு 1/2 கப் தாங்க தூள் இருக்குது. இப்போ அதே ஜாரில் காஞ்ச மிளகாய் தனியாக அதோட 1/2 கப் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு புளி போட்டுக்கலாம். அரைச்சிருந்தோம்ல தூதுவளை தூள் போட்டுக்கலாங்க. கடைசியாக ஒரு 10 பல் பூண்டு போட்டு அரைச்சிக்கலாங்க. சுவையான ரொம்ப ஹெல்த்தியான தூதுவளை பொடி ரெடி ஆகிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.